வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கார்விங் ப்ரோ சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சேர்ந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், மரம் சம்மந்தப்பட்ட வேலை, அனைத்து டிசைன் வேலைகளும் சிறந்த முறையில் செய்து தாரேன். இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காவடி பலகா. இது விநாயகர். இது மிஷினில் அடித்து கையில் கீத்திரி போட்டிருக்கு. இது இப்போ ரெண்டாவது முருகன். பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு வேலை குயிக்காக வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். சிஎன்சி மிஷினில் அடித்து வந்துடுச்சு. நம்ம கையில் கீத்திரி போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், இது வீட்டுக்குள்ளே சதுர பலகா. இது சைடில் வரக்கூடியது, பார்டருக்கு பக்கத்தில். இந்த பலகா சீலிங்கில் மாட்டுறக்காண்டி வட்டமாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் நடுவில் ஒரு கோடு மட்டும் கீத்திரி போடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.